உயிர்ப்புடன் வாழ்க. தொண்டை குழி இருக்குது பாருங்கள், இந்த காலர் போன் ஸ்டார்ட் ஆகிற இடம், தும்மி காலம்னு சொல்கிறது. இந்த தும்மி காலத்தில் ஹரிமுத்திரை பிடிக்கணும். ஹரிமுத்திரைங்கிறது பார்த்தீங்கன்னா நடுவிரலுக்கு மேலே ஆள்காட்டி விரலை வச்சு இப்படி பிடிச்சிங்கன்னா ஹரிமுத்திரைன்னு சொல்கிறது. இந்த ஹரிமுத்திரை இப்படியும் பிடிக்கலாம், பிராணமுத்திரை பிடிச்சி ஹரிமுத்திரையும் கொண்டு வரலாம். இந்த ஹரிமுத்திரையால் இந்த தொண்டை குழியில், அது இந்த கீழ் எலும்பை ஒட்டுன மாதிரி லேசாக தொண்டை குழிக்குள்ளே அப்படி வச்சு, பயப்பட வேண்டியதில்லை. வலச்சுழற்சி 23 தடவை, இடச்சுழற்சி 23 தடவை, திரும்ப வலச்சுழற்சி ஒரு தடவை பண்ணிட்டு 23 எண்ணிக்கை அப்படியே பிடிச்சிருக்கணும், அழுத்தக்கூடாது. அதாவது எப்படின்னா ஒரு லேசாக ஒரு தொடுதல் லெவலில் தான் அழுத்தணும். எண்ணிக்கை பிடிச்சிட்டு அடுத்து இப்படி லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி அப்படி கீழ்ப்பக்கமாக அமுக்கி விடணும். அமுக்கி விட்டா இந்த வர்மம் தும்மிக்காலம் இயங்கி கம்ப்ளீட்டாக வீசிங்க. இதை மூவ் பண்ணிட்டு கையை எடுக்கும் பொழுது அவங்களுக்கு வீசிங் இருக்காது. மூச்சு நல்லா இழுத்து விடலாம், ஃப்ரீயாக போயிட்டு வரும். அவ்வளோ ஒரு அற்புதமான வர்மம். இதோட மற்ற வர்மங்களை சேர்த்து கொடுத்தீங்கன்னா பின்னாடி எந்த காலத்துலேயும் ஆஸ்துமா இருக்காது, வீசிங் வராது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான வர்மம் மற்ற வர்மங்களோட சேர்ந்து இயங்கும் பொழுது தும்மி காலம்னு சொல்கிறது. ரொம்ப உடம்பு சரியில்லாமல் நான் வந்து ஜஸ்ட் ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணால் நல்லாயிருக்கும், மாஸ்டரோட அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், ஃபஸ்ட்டு கிளாஸ்க்கு வாங்க, அப்புறமா நீங்கள் ஃபர்தராக வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. உட்காரக்கூட முடியல, நிஜமாகவே சொல்ல போனால். இப்போது மாஸ்டர் அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் ஐம் ஃபீலிங் பெட்டர். ஸோ நான் மனசார கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகியிருக்கேன். இன்னும் நல்லாயிருவேன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது மாஸ்டர். கண்டிப்பாக நல்லாயிருவீங்க. தேங்க்யூ மாஸ்டர். பிளஸ் யூ மாஸ்டர். பிளஸ்.